ஞானங்கம் வெட்டினே நல்லே நீங்கள் உரை செய்வது எவன் யார் என்போல் சித்தனை உடன்று மாய்த்து வரை செய்தோர் விந்தைக்கு ஈந்தார் மற்ற இது சுற்றம்பைகை இறைசை நீர் கூடல் எந்தை திருவுளச் செயல் கொள்கின்றான் மட்டித்த கடவை கொங்கை மனைவியும் சித்தன் தன்னை கிட்டிப்பல் காலும் வந்து கேட்டது நெருநல் வாய் வந்து தொட்டு தன் கையை பற்றி ஈர்த்ததும் உள்ளம் வெந்து தட்டிப்போய் கதவம் தாளிட்டு இருந்ததும் சாற்றினாலே அம்மனை அருளி சொன்னபடியெல்லாம் அருளி செய்து தென்முனை அடுவாள் வீர சித்தனை மாய்த்தார் கீது மெய்மையாம் என்று கண்டமைந்தரும் விளம்பக் கேட்டான் எம்மை ஆளுடை கூடல் இறையுள்ளையாடல் என்றான் கொடியை நேரிடையாள் ஓடும் கொற்றவாள் இளைஞரோடும் கடியனான் மாடக்கூடல் கண்ணுதல் அடுக்கில் தாழ்ந்து நெடியன் நான்முகனும் தேரா நெறியது கீழ் சிறிய ஏழை அடியனேன் அளவிற்றேன் என் அருள் விளையாடல் என்றான் தன் மதிவழி வந்தோடும் நகர்வுளார் தாமும் பாதி மும்மதி விளைந்த வேணி உடையவன் நாடல் நோக்கி கண்மலர் வெள்ளத்து ஆழ்ந்து கடை கடல் அடியில் தாழ்ந்து பன்மலர் கீதம் பாடி ஆடினார் பழச்சிரிந்தார் அடியவருக்கு எடியவர் இவர் பரதேசி காவலர் என்று அடிவீர்ந்து ஏற்றி வடியையில் வேல் குலோத்துங்கன் மாணிக்க மாலை எனுமலை யாழோடும் துடியணிதோழ்வுது மகனை களிறு ஏற்றி நகரை வளம் சூழ்வித்து இப்பால் முடியணிவித்து அனந்த குணபாண்டியற்கு தன் இறைமை முழுதும் ஈந்தார் நிலையா பொருள் உணர்ந்து பற்று இகந்து கரணம் ஒரு நெறியே செல்ல உடல் நெறி நீத்து அருள் வழி போய் போதம் தன் வழியை பொத்தி நின்ற மலவழி விட்டு அகலா அராவுமில் இந்த மதிபோல் விளங்கி மாறி ஆடும் தலைவன் நடிநிழல் பிரியா பேரின்பக் கதி அடைந்தான் தமிழ் கோமான் அங்கம் வெட்டின படலம் சுபம் நாகமைத்த படலம் செங்கன்மால் விடை மேல் விடங்கர் செருக்களத்து இடைவாள் எடுத்து அங்கம் வெட்டிய சேர்வகத்தை அரைந்தனம் தமிழ் மாறன் மேல் சங்கை ஏற்றமனிசரார் அவனிசரார் ஆற்றிய தன்கண் வேள்வி முளைத்து ஓர் விருகன் வாழ் அறவை துணித்து விழித்தவாறும் விடும்புவாம் போது இல்லாத குணத்து அனந்த குணப்பெரும் தகைமீனவன் ஆதிநாயகன் உருவம் ஆகிய 5 எழுத்துடு கண்டிவன் கூதி சாதனம் ஆவதே பொருள் என்று பத்திமை கொண்டு தன் தாதையே முதலாய மன்னவர் தம்மினும் தலை ஆயினான் அத்தனை சிவதான சாதனம் தனில் அன்பு மிக்கவன் புழுகளாள் அத்தன்மை திரு 5 எழுத்து ஒளியால் நீற்று ஒளியாளும் உள் பைத்தவள் இருளும் உரையிருளும் சிதைந்து பராவரன் வித்தக திருவேடம் ஆனது மீனவன் திருநாடு எல்லா நாயினும் கடையான மாசுரன் இருள் புரை நெஞ்சு அரண் ஆயினும் சமன் வேடர் அன்னதறிந்து கொண்டு வெகுண்டு அலற்று இரும்பு எனமான வெண்கடல் சுட்டிடத்தறியார்களாய் மாயிரும் தமிழ் மாறனை தெர மஞ்ச வேள்வி இயற்றுவார் எல்லை காதம் வளர்ந்து சாலை எடுத்து அடல் வடுகுண்டமும் கல்லியார் அழல் கிட்டு எழும் புகை கிழவி ஒவ்வியன்று செய்களும் புற செல்ல வான உடுக்களும் குறியில் முறிந்தன சிதறனில் வெள்ளை தாவி விசும்பு தைவர ஒட்டி வெம்கடல் மூட்டினார் அத்து அழன்று எரிகுண்டம் நின்றும் மகன் பிளத்து எழுவான என 10 துஞ்சிருள் வாயிரு பாலும் வலிய பகிர்மதிக்கு ஒத்தும் நஞ்சு இனம் ஒழுகு பட்களும் மூடி ஆறல் விழிகளும் வைத்து அசைத்து ஒரு வெப்பு வந்து என வந்துளான் ஒரு தானவன் உதித்த சங்கன் அரக்க வஞ்சகன் உறுத்து எழுந்து எரிவட கடவையில் குதித்து அடும்பசி தாகமும் கொடிதால் என கொடியோரை நீர் வித்திடும் பணியாது எனக்கு என மீனவன் தனை மதுரையோடு எதிரித்து எடுத்து விளங்கி வா என ஏவினார் உடன் ஏகினார் வாயுடை அவர் விட நாகப்படிவுகள் திசர நிலன் அந்தம் தோயுடலின் உடல் வீர மூரி சொறி துளை எரியேற்றினன் வடிவடவை செந்தி தீவுடையன என எரி கண்ணன் திரி இருள் வரை முளை எனவிந்த வாயுடையவனோடு எதிரி முன்னி மலை நுழை வரையென வருகின்றான் அரபு திரை உரை பிளம்பெளி காணவரை உடல் புதைப்பட நிலம் வெள்ள அருவிழி அழல் உயிர் வானமுன் வழி உணர் கிளர் வழி விழி வீத புருசின விழி எதிர்படு பைங்கோள் துறையிட வனமறை பொறி பொங்கர் கருகிட முதுசினை இறை கொள்ளும் ககநிறை சிறை சுருள் படவீழ அகழ் நிலம் புறநிலம் ஏந்து மர இறை வெறுபுற வெறுவியில் காடும் பகல்மதி வெறுவுற இவை கோவும் பணிகளும் வெறுவுற அகல் தெக்கின்